ஹலோ பெட் டெக் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் பி பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, காக்கட்டூன்ற ஒரு பேர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்புறம் இதோட ஆரிஜின் கண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா. அப்புறம் இதோட லைஃப் டைம் வந்து பார்த்திங்கன்னா 40 to 60 years. அப்புறம் இதோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 30 to 33 சென்டிமீட்டர்ஸ் கிடைக்கும். அப்புறம் இதோட சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலுக்கு செட் ஆகுது. அப்புறம் இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா 1.2 lakhலேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாட்டிக் பேர்ட். ஸோ அதனால தான் இவ்வளோ ப்ரைஸு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக நட்ஸு, சீட்ஸ் அந்த மாதிரி வெரைட்டி தான் சாப்பிடும். அதாவது சன்ஃப்ளவர் சீட்ஸ், சஃபோலா சீட்ஸ். அப்புறம் இதோட தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொண்டை இருக்கும். அதுதான் இதோட அழகே. அப்புறம் இதுலேருந்து டிரைவ்டான ஒரு பேர்டு தான் வந்து பார்த்திங்கன்னா காக்டெயில். அந்த வீடியோ நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் தரோம், நீங்கள் போய் பார்க்கணுன்னா பார்த்துக்குங்க. அதாவது இதில் நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ஆனால் ஸ்டாண்டர்டான மியூட்டேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் கிரஸ்டட் காக்கட்டூ, அம்பர்லா காக்கட்டூ, அப்புறம் மொழுகன் காக்கட்டூ. அதாவது ஸ்டாண்டர்டானதுனா மோஸ்ட்டாக நிறைய கிடைக்கிறதுன்னு நான் சொல்ல வரேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைலி டாக்கட்டிவான பேர்டு. அதாவது 15 to 20 years அந்த மாதிரி நல்லா பேசும். அப்புறம் இதில் ஒரு ட்ராபேக் என்னென்னா, உங்கள் வீட்டில் யாராவது பேட் வேர்ட்ஸ் அந்த மாதிரி பேசிட்டாங்கன்னா இதோட மைண்ட்லேருந்து, அதாவது இதோட மூளையிலேருந்து அழிக்கிறது இம்பாசிபிளான காரியம். அது யாருமே நிறைய பேர் அவங்க பேரட்டியே விட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.